நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? குரூப் 1, 2 and 4 எழுதுகிறவங்க இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்திய அரசியல் அமைப்பில் அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்ட ஆண்டு. ஏ 1975, பி 1976, சி 1978, டி 1980. உங்களுக்கான 5 செகண்ட். விடை 1976. இந்தியாவில் முதல் மொழிவாரி மாநிலம். ஏ தமிழ்நாடு, பி ஆந்திர பிரதேசம், சி கர்நாடகம், டி கேரளா. உங்களுக்கான 5 செகண்ட். விடை பி ஆந்திர பிரதேசம். மனித உடலில் அதிக எடை கொண்ட உறுப்பு எது? ஏ கல்லீரல், பி மூளை, சி இதயம், டி தோல். உங்களுக்கான 5 செகண்ட். விடை டி தோல். ப்ளூ ரெவல்யூஷன் தொடர்புடையது எது? ஏ பால் உற்பத்தி, பி மீன்வளம், சி எண்ணெய், டி நிலக்கரி. உங்களுக்கான 5 செகண்ட். விடை பி மீன்வளம். இந்தியாவின் தேசிய வருமானத்தை கணக்கிடும் நிறுவனம். ஏ ஆர்பிஐ, பி எஸ்இபிஐ, சி என்எஸ்ஓ, டி என்ஐடிஐ ஆயோக். உங்களுக்கான 5 செகண்ட். விடை சி என்எஸ்ஓ. உலகின் மிக நீளமான மலைத்தொடர். ஏ ஹிமாலயம், பி ஆண்டஸ், சி ஆல்ப்ஸ், டி யூரல். உங்களுக்கான 5 செகண்ட். விடை பி ஆண்டஸ். இந்தியாவின் முதல் பெண் உச்ச நீதிமன்ற நீதிபதி யார்? ஏ இந்திரா காந்தி, பி எம் ஃபாத்திமா பீவி, சி லீலா ஷேட், டி மீரா சாஹிப். உங்களுக்கான 5 செகண்ட். விடை பி எம் ஃபாத்திமா பீவி. பிரியாம்பிள் எந்த அரசியல் அமைப்பில் இருந்து எடுத்தது? ஏ அமெரிக்கா, பி இங்கிலாந்து, சி கனடா, டி ஆஸ்திரேலியா. உங்களுக்கான 5 செகண்ட். விடை ஏ அமெரிக்கா. ஓசோன் அடுக்கு அதிகம் காணப்படும் பகுதி. ஏ ட்ரோபோஸ்பியர், பி ஸ்ட்ராட்டோஸ்பியர், சி மெசோஸ்பியர், டி எக்ஸோஸ்பியர். உங்களுக்கான 5 செகண்ட். விடை பி ஸ்ட்ராட்டோஸ்பியர். உலகின் மிக ஆழமான கடல் பள்ளம் எங்கு உள்ளது? ஏ சுண்டா, பி டோங்கா, சி மரியானா, டி ஜப்பான். உங்களுக்கான 5 செகண்ட். விடை சி மரியானா. இந்தியாவில் ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஏ
எம்.எஸ். சுவாமிநாதன், பி. வர்கீஸ் குரியன், சி. அமர்த்தியாசன், டி. ஹோமி பாபா. உங்களுக்கான 5 செகண்ட். விடை ஏ. எம்.எஸ். சுவாமிநாதன். தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? ஏ. வேம்பு, பி. பனை, சி. தேக்கு, டி. ஆலமரம். உங்களுக்கான 5 செகண்ட். விடை பி. பனைமரம். இந்திய அரசியலமைப்பின் நீளம் எவ்வளவு? ஏ. உலகில் குறைவானது, பி. உலகில் நீளமானது, சி. இரண்டாவது நீளமானது, டி. மூன்றாவது. உங்களுக்கான 5 செகண்ட். விடை பி. உலகில் நீளமானது. அயன்மேன் ஆஃப் இந்தியா என அழைக்கப்படுபவர் யார்? ஏ. நேரு, பி. சுபாஷ் சந்திர போஸ், சி. சர்தார் வல்லபாய் பட்டேல், டி. அம்பேத்கர். உங்களுக்கான 5 செகண்ட். விடை சி. சர்தார் வல்லபாய் பட்டேல். உலக சுகாதார அமைப்பு WHO தலைமையகம் எங்கு உள்ளது? ஏ. நியூயார்க், பி. ஜெனீவா, சி. பாரிஸ், டி. ரோம். உங்களுக்கான 5 செகண்ட். விடை பி. ஜெனீவா. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துடுங்க. எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இதே மாதிரியான ஜிகே கொஸ்டின்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.